மறந்திடு. உலக ஆசைகளை மறந்திடு. மாம்ச சிந்தனைகளை மறந்திடு. மாறுபாடான வழிகளை மறந்திடு. உனக்கு துரோகம் செய்தவர்களின் துரோகத்தை மறந்திடு. உனக்கு விரோதமாய் பேசினவர்களின் பேச்சுக்களை மறந்திடு. மனம் போன பாதையில் பயணிப்பதை மறந்திடு. அக்கிரம சிந்தனைகளை மறந்திடு. ஆண்டவரின் பாதம் அமர்ந்திடு. அனுதினமும் அவரின் வார்த்தைகளை மனதில் வைத்திடு. மாறாத நேசரின் அன்பை என்றும் நினைவில் வைத்திடு. மறந்திடு மாயமான வாழ்க்கையை. மறந்திடு, மாறிடு, மாற்றம் செய்திடு. மகிமையான தேவனின் அன்பை உணர்ந்து. Forget it, make a change, realize the love of the glorious God. Amen.